சென்னை ஆர்.கே. நகர் சட்டமன்ற உறுப்பினரான ஜான் எபினேசன் அவர்களை மக்கள் முற்றுகையிட்டு அடி என அடித்துள்ளனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் திமுக அரசு மீது கடும் கோபத்தில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் மழை வெள்ளத்தில் மக்கள் மூழ்கிக் கொண்டிருக்கும் போது பார்க்க வராமல் இப்போது நாங்கள் இருக்கிறோமா அல்லது செத்துட்டோமா எனவா பார்க்க வந்தீங்க என ரவுண்டு கட்டி அடித்துள்ளனர். மேலும் இதற்கு முன்னரும் சென்னையில் தேங்கிய மழை வெள்ளத்தை பார்வையிட சென்ற வேளச்சேரியின் திமுக மற்றும் காங்கிரஸ் எம்.எல்.ஏ.க்களை பொதுமக்கள் ஒன்றாக கூடி இவ்வளவு நாள் எங்கே போனீர்கள், ஓட்டு கேட்டு மட்டும் வர தெரிஞ்சது, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க என பதில் சொல்ல வக்கில்லையா என்றும் கேள்வி கேட்டு ரவுண்டு கட்டி அடித்திருந்தனர். உடனே அங்கிருந்த திமுக எம்.எல்.ஏ. நீங்கள் எல்லாம் அதிமுக அனுப்பிய ஆட்கள் தானே என கேட்டதும் கேள்வி கேட்ட மக்களை பார்த்து DMK-வின் ஆட்களா என்றா கேட்கிறீர்கள் என்றும் மக்கள் மீண்டும் ஒரு ரெய்டு விட்டதும் அங்கிருந்த எம்.எல்.ஏ.க்கள் காரில் ஏறி அடித்தோம் பிடித்தோம் என ஓடியிருந்தனர். அதாவது கடந்த ஒரு வாரமாகவே சென்னையில் பெய்து வரும் கனமழை காரணமாக மழைநீரானது ஆங்காங்கே தேங்கி குளம் போல் காட்சியளிக்கிறது. இதனால் அதிருப்தியடைந்த மக்களின் வரிப்பணத்தை பயன்படுத்தி 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ் போட்டுள்ளோம் என திமுக கூறியும் மழைநீர் வடியாததால் ஊருக்குள் வரும் திமுக எம்.எல்.ஏ.க்கள், அமைச்சர்கள், முதல்வர் என அனைவரையும் மடக்கி பிடித்து கேள்வி கேட்டு திணறடித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.